இது வந்து பார்த்திங்கன்னா 6.5 HP பெட்ரோல் இன்ஜினு. இதனுடைய மெயின் பார்ட்ஸை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இதுதான் இன்ஜினுடைய ஹெட்டு. இது வந்து எக்ஸாஸ்ட் வால்வு, இது வந்து இன்லெட் வால்வு, இது வந்து ஸ்பார்க் ப்ளக்கு, இது வந்து எக்ஸாஸ்ட் ஃபோர்ட்டு, இது வந்து இன்லெட் ஃபோர்ட்டு, ஏர் ஃபியூல் மிக்சர் இதில் தான் உள்ளே போவோம். இதான் வந்து வால்வு ஸ்ப்ரிங்கு கைடு, ரேக்ராம் செட். அது ரேக்ராம். இப்போ வந்து கேம் கியரை பற்றி பார்க்குறோம். இது வந்து டைமிங் கீரு, இது வந்து கேம் ஷாஃப்ட்டு. 2 கேம் ஷாஃப்ட்டு தான் இன்லெட் போர்ட்டையும் அவுட்லெட் போர்ட்டையும் ஓப்பன் பண்ணுறது. இது பிஸ்டனு, இது வந்து கனெக்டிங் ராட் ஜாயிண்ட்டில் இருக்குது. இந்த கார்பரேட்ரு பாருங்கள், சோக் போட்டிங்கன்னா மூடிக்கும், சோக் தந்துட்டோம்னா ஓப்பன் ஆகும். இதான் கார்பரேட்ரு, இதான் ஃபங்க்ஷன் ஆகுது. கார்பரேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஃபியூலும் சரியான ரேஷியோவில் இன்ஜினுக்கு வந்து சப்ளை பண்ணுறது இதனுடைய வேலை தான். இது வந்து ரேக்ராம் கப்பு, இது வந்து ரேக்ராம் ராடு, இது ரேக்ராம் வந்து ஆப்ரேட் பண்ணுறது. டைமிங் டோரு, இது வந்து ஏர் ஃபில்ட்ரு, ஏர் கிளீனர்னு சொல்லுவாங்க. இது ஏர் டூமில் வந்து மேலே கட்டிட்டு ஃபில்ட்ரு இருக்கும், அதை க்ளீன் பண்ணோம். கார்பரேட்டருக்கு வந்து ஏரை சப்ளை பண்ணுறது இந்த ஃபில்ட்ரு வழியாக தான் போகும். அது பாருங்கள், ஏர் ஃபில்ட்ரு பண்ணுறது இந்த ஃபில்ட்ரு தான். அந்த ஃபில்டரை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே கரெக்ட் நம்பரே மாட்டிடணும். இது வந்து சைலன்சரு, நாய்ஸ் சவுண்டெலாம் கம்மி பண்ணுறதுக்கோசம் யூஸ் ஆகுது இந்த சைலன்சரு. இது வந்து ட்ரைவ் புள்ளின்னுவாங்க. பாருங்கள், இது வந்து கிராங்க் ஷாஃப்ட்டு, இது வந்து டைமிங் கியர், பாருங்கள் டேப்லெட் இதான். இன்ஜின் கிராங்க் ஷாஃப்ட். இது இந்த ஃபியூல் டேங்க்கு, இது வந்து போரு, இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற கவர். இதை இஷ்டம்னா ரொட்டேட் ஆகிட்டு ஸ்டார்ட் ஆகும். இது உள்ளே இருக்கிறது வந்து ப்ரைவேல் இருக்கும். பாருங்கள் ஈஸியாக சொல்ல எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் பட்டனே கிளிக் பண்ணுங்கள்.